ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆஃப்ரீன் சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து தேவையான காய்கறிலாம் வாங்கி அனுப்பியிருக்காங்க. வாங்க என்னென்ன காய்கறின்னு பார்க்கலாம். இஞ்சி, பூண்டு ரொம்ப விலையாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுவே 1 கிலோ இருக்கும் போல் வாங்கி அனுப்பியிருக்காங்க. தேங்காய், சவுக்காய் வாங்கி அனுப்பியிருக்காங்க. முருங்கைக்காய் சீசன் வந்தனால முருங்கைக்காய் வந்து அதே ஒரு 4-5 காய்கறி தான் வாங்கி அனுப்பியிருக்காங்க. இது வந்து மல்லிக்கீரை, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, முள்ளங்கி வாங்கி அனுப்பியிருக்காங்க. பீட்ரூட்டு, எனக்கு வெங்காய தக்காளி தான் அதிகமாக யூஸ் ஆகும். அதனால வெங்காய தக்காளி தான் எங்கள் வீட்டில் அதிகமாக வாங்கி அனுப்புவாங்க. காய்கறி கூட அவ்வளோதுக்கு நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதனால் எப்போதும் காய்கறி வராது. இன்றைக்கி வந்து அவங்களே வந்து அவரைக்காய் வாங்கி அனுப்பியிருக்காங்க. தக்காளி, கேரட்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.